வெல்கம் டு கேஎஸ்கே ஹெல்த்தி லைஃப் சேனல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது வந்து எப்பேற்பட்ட சளி இருமலையும் போகக்கூடிய ஒரு அருமையான இயற்கையான மருந்தை பற்றி பார்ப்போம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ஆடாதொடை இலை, அதுக்கப்புறம் துளசி, அதுக்கப்புறம் சித்தரத்தை, அதுக்கப்புறம் வேப்ப இலை, அதுக்கப்புறம் ஓமவல்லி இலை. இந்த 5 பொருளை வச்சு நம்ம ஒரு கஷாயம் ரெடி பண்ணுவோம். ஓகே, சித்தரத்தை அதை வந்து பார்த்துப்பீங்க. அதை வந்து நல்லா நல்லா தட்டி பொடி பொடியாக தட்டி அப்புறம் அதை போடுங்க. ஓகே, இது துளசி. ஓகே ஓகே இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை நல்லா அது எல்லாத்தையும் நல்லா பிச்சு போட்டு தூளாக நல்லா பிச்சு போட்டு டம்ளர் ஒரு ஒரு எத்தனை டம்ளரோ அந்த தண்ணி ஊற்றிக்கிங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்கிங்க. ஓகே, 2 டம்ளர் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிங்க. ஓகே, அந்த சித்தரத்தை நல்லா தட்டி போட்டுருங்க. ஓகே, போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஓகே, நல்லா சுண்ட வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. ஓகே, இப்போ கொதிக்க விட்ட பிறகு அதுக்கப்புறம் ஒரு கிளாஸில் நம்ம நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். பெரியவங்க வந்து ஒரு 1/2 கிளாஸ் குடிக்கலாம். சின்னவங்க வந்து ஒரு 1/4 கிளாஸ், சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு 1/4 கிளாஸ் கொடுங்க. இது குடிச்சிங்கன்னா எப்பேற்பட்ட சளி இருமல்னாலும் ஒரே நாளில் கூட சரியாயிடும். இது சீக்கிரம் உடனே க்யூர் ஆகிடும். அந்த அளவுக்கு நல்ல பவர்ஃபுல்லான நல்ல மருந்து, இயற்கையான மருந்து தான். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.